வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இழந்த ஒரு உறவு இன்று உன்னை இழக்க தயாராகி விட்டது தங்கமே. நான் சொல்வதை சற்று புரிந்து நடந்து கொள். இல்லை என்றால் கவலை உனக்குத்தான். நீ மனதார நேசித்த உறவை இப்பொழுது இழந்து தவிக்கின்றாய். நான் என்ன தவறு செய்தேன், நான் ஏன் அந்த உறவை இழந்தேன் என்று உன்னுடைய மனதில் ஒரு அழுத்தம் இருக்கின்றது. உன்னுடைய கோபம்தான் அதற்கு காரணம் தங்கமே. நீ எதற்கு எடுத்தாலும் சற்று கோபம் கொள்கின்றாய். எது நடக்க வேண்டுமோ என்று அது நடந்தாலும் பொறுமையாக இரு என்று நான் உன்னிடம் பலமுறை கூறினாலும் நீ அதை கேட்பதே இல்லை. எதற்கு எடுத்தாலும் என் பிள்ளைக்கு அவசர புத்தியும் கோபமும் நிறைய வருகின்றது. அதனால் அந்த ஒரு உறவை நீ இழந்து விட்டாய். அந்த உறவை இழந்த பிறகுதான் உனக்கு புத்தி வந்தது. ஐயோ, நான் இவ்வளவு தவறு செய்திருக்கின்றேனா? எனக்கே இது தெரியவில்லை முருகனப்பா. நீங்கள் என்னிடம் எவ்வளவோ சொன்னீர்கள், ஆனால் எனக்கு அது புரியவில்லை. ஆனால் இப்பொழுது நீ இழந்த அந்த ஒரு உறவு உன்னை இழக்க தயாராகி விட்டது தங்கமே. அந்த உறவும் இனி நீ வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு வந்து விட்டது. இப்பொழுது உன்னுடைய கோபத்தை இங்கே சென்று காண்பிப்பாய் தங்கமே. நான் சொல்வதை கொஞ்சம் கேள். கவர்ச்சியான வார்த்தைகளால் ஏமாற்ற முயல்பவர்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அவர்கள் சொன்ன பொய்கள் நீண்ட நாள் நிலைக்காது. பொய் சொன்னவனின் நன்மை தற்காலிகம். ஆனால் உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையும் உண்மையும் எப்போதும் உன்னை காக்கும். யாராவது இனிமையான வார்த்தைகளால் உன்னை மாற்றி சம்பாதிக்க நினைத்தாலும் நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். உன் அறிவை திறந்து உண்மையை உணர வைக்கும் சக்தியை நானே உனக்கு தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு. பொய்கள் விலகி உண்மை உன் பக்கத்தில் நிற்கும். என் பிள்ளையின் குணம் கோபப்படுவதை தவிர பொய் சொல்வது இல்லை. கோபம் இருந்தாலும் நீ அனைவரின் மீது பாசமும் அக்கறையும் கொண்டு இருக்கின்றாய். அது எனக்கு நன்றாக புரியும். உன்னுடைய கோபத்தை சில உறவுகள் புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு சென்று விடுகின்றார்கள். கவலைப்படாதே தங்கமே. தனிமையில் நீ சுமக்கும் கஷ்டங்களும் யாரும் அறியாமல் நீ சிந்தும் கண்ணீரும் ஒருபோதும் வீணாகாது. இன்று உன் வலியை உறவுகள் காணாமல் போகலாம். ஆனால் நாளை உன் துயரத்திற்கு உரிய பலன் உன்னை வந்து சேரும்போது உன்னை கண்டு ஒதுக்கியவர்களே வியக்கும் வண்ணம் நீ வருவாய். ஆகையால் பயப்படாதே. என் பிள்ளையை காப்பாற்ற எப்போதும் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா. வெற்றிவேல் முருகா.